சதீஷ்குமார் ட்ரீ கட்டிங். இன்றைக்கி எங்கே மரம் வெட்ட வந்துக்கிறோன்னா, கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தில் தான் மரம் வெட்ட வந்துக்கிறோம். இந்த மரத்தை ஏன் வெட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டில் இருந்து எம்டி சைட்டுக்கு பக்கம் மரம் சாஞ்சி வந்திருக்கு. அதனால் சைட்டுக்காரங்க புது வீடு கட்ட போகிறாங்க. அதனால் மரத்தை இப்போயே வெட்டுறாங்க. அடியில் ஒரு லைன் இருந்துச்சு, அதை கழட்டி விட்டாங்க. அதனால் நாங்கள் பாதியிலே வச்சு சாய்க்கிறோங்க. லைனு அவுத்து விடலைன்னா நாங்கள் மட்டையை வெட்டிட்டு கயிறு கட்டி தொங்க விடணுங்கணும். அதுக்கு 1 ஹவர் 2 ஹவர் லேட் ஆகும். லைன் அவுத்து விட்டனால 1/2 ஹவர்லேயே முழு மரத்தையும் வெட்டிட்டுங்க. கோயம்புத்தூரில் எங்கேனா தென்னை மரம் வெட்டுனா கால் பண்ணுங்கள், சேஃப்டியாக வெட்டி தந்துடுவோங்க. இதுதான் அந்த காம்பவுண்டு பக்கத்து சைட்லேருந்து விழுது பாருங்கள்.